ஹாய் காய்ஸ், குட் மார்னிங். மிச்ச நாளைக்கு போகிற ஒரு வீடியோ இங்கேண்டா பெருசாக வீடியோ செஞ்சுக்குள்ளேல டைம் இல்லை. அகாடமிக் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகுது. ஹாஸ்டல் வீடியோ ஒன்று போடணும்னு கேட்டேன்னு சுற்றி ஹாஸ்டல் வீடியோ ஒன்று எடுத்த பெருசாக இல்லை. நார்மலாக ஹாஸ்டலும் லீவு நாளாண்டு பீச்சுக்கு போன வீடியோவும் சேர்த்து போட்டிக்கு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நல்லா ஃபன்னாக இருக்கும் வீடியோ. காய்ஸ், இதுதான் ரூம்னா நல்லா பெருசாக வசதியாக இருக்கும். ஒரு ரூமில் வந்து 4 பேர் இருக்கிற மாதிரி, மற்ற வந்து 2 வாஷ்ரூம் இருக்கும் ஒரு ஃப்ளோரில். செகண்ட் ஃப்ளோர் வரங்காட்டி மீக்குது எங்களோட සයන්ස් ෆැකල්ටිக்கு. ගයිස්, ගොඩක් කාලෙකින් ඔයාලා හම්බුනේ. ඉතින් අපිට වැඩි එන්න හම්බුනේ නෑ. ඇකඩමික් වැඩ අපිට ගොඩාක් තියෙන හින්දා මේ තමයි ඉතින් කට්ටිය හොස්ටල් වීඩියෝ එකක් අපෙන් ඉල්ලලා තිබ්බ හින්දා අපි ඔන්න එයින් එහෙකුත් දැම්මා. මේ තමයි ඉතින් අපේ හොස්ටල් ඇතුලේ තියෙන විදිහ. ඔයගොල්ලන්ට බලා ගන්න පුළුවන් මේකෙන්. මේ විදිහට තමයි ඉතින් අපි ඉන්නේ. මෙහෙම ඉගෙන ගන්න අපිට වෙනම ස්ටඩි ඒරියා එකක් තියෙනවා. ඉතින් කට්ටිය විනෝදයෙන් ඉන්නවා මේකේ. கைஸ், இங்கே ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் வந்து ஒவ்வொரு ஸ்டடி ஏரியா மாதிரி தரேன். மற்ற வந்து ரூமும் பெருசு தான். ரூம்லேயும் வந்து ஸ்டடி பண்ணிக்குள்ளேயும் ஒவ்வொருத்தர் ரூம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு டிசைனில் செஞ்சு வச்சுப்பாங்க. மற்ற வந்து இங்கே ஒத்தட்ட ரூம்லேருந்து ஒருத்தர் ஈக்கவே இல்லை. எல்லா ரூமுக்குள்ளேயும் பேசி சும்மா ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு வாரு. මේ තමයි ඉතින් අපේ කාමර. මේ කාමරවල ඉතින් අපි 4 දෙනා ගාන ඉන්නවා එක කාමරයක. අපිට ඉතින් හොඳට ඉඩ කඩ පහසුකම් ඔක්කොම තියෙනවා මේකේ. කරන්ට් ෆෑන් ඔක්කොම තියෙනවා. ඊට පස්සේ ඉතින් අපේ මේන් පොයින්ට් එක තමයි හොස්ටල් එකේ තියෙන කැන්ටිම. ඒ කැන්ටිමේ ඉතින් අපිට ගොඩක් අඩුවට ලාභදායී විදිහට හොඳට කන්න පුළුවන් රහ කෑම තියෙනවා ඒකේ. ඒක අපිට ගොඩක් පහසුවක් වෙලා තියෙනවා මේ ළමයින්ට. காய்ஸ், ஹாஸ்டல் இண்டியா வந்து ஒரு நல்ல வைப். அடுத்தது வந்து ஹாஸ்டலில் ஒரு கேன்டீன் உண்டு. அதில் வந்து உண்மையும் மாற லாஃபம் சாப்பாடு வந்து மாற லாஃபம், இடியாப்பம், எல்லா ஜாய் சாப்பாடு மீக்கி. பொதுவாக வந்து எல்லா ஜாய் சாப்பாடு மீக்கி. நாங்கள் இனி பிரேக்ஃபாஸ்ட்டும் டின்னரும் வந்து நாங்கள் கேன்டீனில் தான் தின்னிங்க. மற்ற வந்து லஞ்ச் தின்னா யூனிவர்சிட்டியில் தின்னலும். பொதுவாக வந்து இப்போ அங்கேயும் சீப் தான். இந்த ஹாஸ்டல்லேயும் வந்து சீப், நல்ல சீப், நல்ல சாப்பாடு, எல்லா ஜாய் சாப்பாடுகளும் மீக்கி. ගයිස්, මේ තමයි ඉතින් අර මම කිව්ව කැන්ටීන් එක. මේකේ ඉතින් ළමයි හැමෝම කන්නේ මේකෙන්. බලන්න ඉතින් රහ කෑම ගොඩක් අඩුවට තියෙනවා. මේකේ ඉතින් ආර්ට්, මැනේජ්මන්ට්, ෆිෂරීස්, සයන්ස් ළමයි හැමෝම ඉන්නවා. ඊට පස්සේ ඉතින් අපි එළියට යනවා නම් හරි ඇතුළට එනවා නම් හරි හැමතිස්සෙම සයින් බුක් එකක් තියෙනවා. ඒකේ සයින් කරලා තමයි අපි එළියට යන්නයි ඇතුළට එන්නයි ඕන. காய்ஸ், அடுத்தது வந்து ஹாஸ்டல்லேருந்து வெளியே போனாலோ இல்லாட்டி உள்ளுக்கு வாரண்டாலோ நாங்கள் சைன் ஷீட் உண்டு. சைன் ஷீட்டில் வந்து எங்களோட அட்டண்டன்ஸை கொடுத்துட்டு தான் போகணும். பொதுவாக வந்து மார்னிங் போகல வந்து சைன் பண்ணிட்டு போய்த்து மரா ஈவினிங் யூனிவர்சிட்டிலேருந்து வரப்போகல மரா சைன் பண்ணணும். இதில் வந்து ஃபிஷரிஸ், மேனேஜ்மெண்ட், ஆர்ட்ஸ், சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி எல்லோரும் வந்து இந்த ஹாஸ்டலில் தான் ஈகி. அடுத்தது வந்து இங்கே ஹாஸ்டல்லேருந்து யூனிவர்சிட்டி போகிறதுக்கு பஸ்ஸில் தான் போகணும், நடந்து போகலாம். பஸ் வந்து ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கு ஒருக்கே மீக்கி. பொதுவாக வந்து நாங்கள் வெளியாகின்ற 7:40 மாதிரி வெளியாகினா ஒரு 5-10 நிமிஷத்தில் யூனிவர்சிட்டி கிட்ட தான். அப்பயும் வந்து பஸ்ஸில் போகிறது தான் லேசி. ஒரு 2 கிலோமீட்டர் மட்டும் யூனிவர்சிட்டிக்கும் ஹாஸ்டலுக்கும். ඉතින් අපිට කැම්පස් එකේ ඉඳලා හොස්ටල් එකට කිලෝමීටර් 2ක් විතර තියෙනවා. අපිට පයින් යන්න බැරි හින්දා ඉතින් අපි උදේට බස් එකේ තමයි යන්නේ. අපි ඉතින් කැම්පස් එකේ වීඩියෝ දැම්මේ නැහැ. ගොඩක් අපි කලින් දාපු හින්දා උදේට ඉතින් බස් එක ගොඩක් සෙනඟ පිරලා තමයි එන්නේ. ඉතින් අපි තද වෙලා අමාරුවෙන් තමයි එන්නේ. காய்ஸ், எப்படியும் வந்து பஸ் வந்து ஃபுல் க்ரௌடோடு தான் வந்து இறங்கிய. அடுத்த வந்து யூனிவர்சிட்டியை வந்து வீடியோ எடுத்துக்கூடல. இதுக்கு முந்தைய ஒரு 4-5 வீடியோ மட்டும் போட்டிக்கு சுட்டி யூனிவர்சிட்டியில் லெக்சரில் முடிஞ்சு நைட்டுக்கு அப்படியே ஹாஸ்டலுக்கு வந்து 8:30க்குள்ளுக்கு வந்து தின்றணும். இல்லாட்டி 8:30க்கு வந்து கேன்டீன் மூடிய. அதுக்கு முந்தி வந்து திண்டு கொண்டா நல்ல. අපි ඉතින් අපේ ලෙක්චර්ස් ඔක්කොම ඉවර වෙලා හවස් වෙලා අපි අපේ හොස්ටල් එකට ඇවිල්ලා වොෂ් දාගෙන ඉතින් අපි රෑ කෑම කන්න කැන්ටිමට ආවා. ඉතින් මේ තමයි අපේ කට්ටිය කන හැටි. ඊට පස්සේ අපි ඉතින් කාලා කැරම් සෙල්ලම් කරනවා. ඔයගොල්ලන්ට බලා ගන්න පුළුවන් මේකේ. කාලා අපි කැරම් සෙල්ලම් කළා. ඊට පස්සේ ඉතින් අපේ අසයින්මන්ට් ටියුටෝරියල් වැඩ ගොඩක් තියෙන හින්දා අපි ඒවත් ඉවර කළා.
ස්ට්‍රෙස් යන්නත් එක්ක ඉතින් අපි කට්ටිය එකතු වෙලා ගේම් ගහනවා. ඊට පස්සේ අපි සින්දු කියනවා, ගිටාර් ප්ලේ කරනවා, ඒ වගේ ඉතින් ගොඩක් දේවල් කරනවා අපි. கைஸ் சாப்பாடு தின்னு முடிஞ்சு நாங்கள் ரூமுக்கு போய்த்து ஒவ்வொருத்தர் ரூம்லேன்ட்டு அப்புறம் எங்களுக்கு அசைன்மெண்ட் ப்ரெசன்டேஷன் எல்லாம் மாறக்கு நிறைய தரேன். பொதுவாக வந்து ஒவ்வொரு கிழமையும் அசைன்மெண்ட்டுக்கும் ப்ரெசன்டேஷனுக்கும் அப்படி தான். இப்போ அதையும் செஞ்சு கொண்டு பொடிய மாதிரி வந்து கேம் விளாடினேன். கேமையும் விளாடி கொண்டு கேரம் விளாடிடும். கேரம் வந்து கேன்டீனில் ஈக்கி கேரம் விளாடி கிட்டாரெல்லாம் நல்லா யூஸ் பண்ணி பாட்டு படிச்சு மாற ஃபன் வைபாக தான் ஈக்கும். ஹாஸ்டல் வந்து வெறுத்து போகிறல இப்படி வந்து எல்லா ஃபேக்கல்ட்டி பொடிய மாதிரி மீகியானு தானே அது சுட்டி மாற ஃபன் ஆகிக்கும். நல்லா பாட்டெல்லாம் படித்து நல்ல வைப் ஒன்றில் ஈக்கும் ஹாஸ்டல். கைஸ் ஹாஸ்டல் வீடியோ வந்து அவ்வளோ தான், பெருசாக ஒரு இது ஒன்று இல்லை. கேம் விளாடிய பாட்டு படிக்கிறது, அடுத்து எல்லாம் சேர்ந்து சும்மா கதை சொல்லி கொண்டு இருக்கிறது, செட்டாகி கைவார அடிக்கிறது எல்லாம் மீகி அவ்வளோ தான் இப்போக்கி. அடுத்து வந்து நான் லீவு நாளான்னு பொடிய மாதிரிலாம் செட்டாகி பீச்சுக்கு போகணும்னு பிளான் போட்டேன். அதுவும் வந்து வேறு லெவல். இங்கே மாத்திரை பீச் எடுத்தாவே வந்து எங்கள் சைடில் போனாலும் வந்து நல்ல வியூ ஆகிக்கும். பாருங்கள் வீடியோ அதையும் போட்டிக்கு. ඉතින් අපි හොස්ටල් වල වෙන දේවල් ගැන කියන්නේ එච්චරයි. කැරම් ගහනවා, සින්දු කියනවා, ඕවා තමයි අපි කරන්නේ. ඉතින් ඊට පස්සේ අපි සෙන්සුරාදා නිවාඩු දවසේ ඉඳන් අපි කට්ටිය එකතු වෙලා යනවා අපේ මාතර බීච් එකේ අපි විනෝද වෙන්න පොඩ්ඩක්. ඉතින් එතන මාතර බීච් එක කියන්නේ මාරම ලස්සන view එකක් තියෙන බීච් එකක් guys. ගොඩාක් කට්ටිය ටුවරිස්ට්ලා ලංකාවේ අය හැමතැනින්ම මෙතනට එනවා නාලා කරලා සර්ෆ් කරලා විනෝද වෙන්න. අපිත් මේ ඉතින් මේ බීච් එකට යන ගමන් තමයි ඉන්නේ. கைஸ் பொதுவாக வந்து இங்கே சனி ஞாயிறு நாளில் எந்த பெச்சும் வந்து பீச் எங்கே சரி ரவுண்ட் ஒன்று போகிற எப்படியும். ஏன்னா வந்து அகாடமிக்லிக்கு ஸ்ட்ரெஸ் எல்லாம் மீக்கி தானே, அதுக்கு பொதுவாக வந்து சுற்றி படியே. ஆனால் மாத்திரையிலேக்கு பீச்சுகளும் நல்ல நாங்கள் பொடிய மாதிரி குளிக்க மட்டும் தான் போனேன். குளிக்க சிச்சுவேஷன் வந்து இல்லை, பீச் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக அலையாக இருந்து. ஆனால் நல்ல வியூ. நாங்கள் போய்த்து நல்லா ஃபோட்டோஸ் எல்லாம் பிடிச்சி ஃபன் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். ගයිස් ඉතින් අපේ කැම්පස් එකේ හැමෝම අය ඉතින් හැම වීකෙන්ඩ් එකකම කොහේ හරි යනවා. මොකද අපිට ඇකඩමික් වැඩ ගොඩාක් තියෙන හින්දා ඉතින් අපේ ස්ට්‍රෙස් රිලීස් වෙන්නත් එක්ක ඉතින් අපි නම් අද තෝරගත්තේ බීච් එක. ඉතින් අපි බීච් එකට ඇවිල්ලා කාලා බීලා නටලා සින්දු කියලා ගොඩක් විනෝද වුණා. கைஸ் அவ்வளோந்தான் பீச் வைவும். பீச்சில் வந்து நாங்கள் பாட்டு படித்து டான்ஸ் ஆடி கொஞ்ச நேரம் மீந்துட்டு ஒரு மலை துண்ணு ஒன்று இந்த அது கொஞ்சம் மொஸ்கேரி வியூவையும் பார்த்து அதையும் மெட் பண்ணி அந்த வீடியோ மெட் பண்ணி அதையும் பாருங்க கட்டாயம் ஜாய் ஆகிக்கும். அவ்வளோ தான் எங்களை இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி සපෝට් தான் කට්ටායම්. ඉතින් guys ඔන්න ඔය විදිහට තමයි අපේ හොස්ටල් ජීවිතය ගෙවෙන්නේ. ඉතින් අපි එහෙනම් මෙතනින් නවතිනවා. මේ ඉතින් අපි අවසානට ගල් උඩ ගිහිල්ලා ෆොටෝ අරගෙන ගත්තුවා තමයි තියෙන්නේ. එහෙනම් ඉතින් අපිව ලයික් කරලා සබ්ස්ක්‍රයිබ් කරලා ෂෙයා කරලා අපිට සපෝට් එකක් දෙන්න කියලා ඔයගොල්ලෝගෙන් ආදරෙන් ඉල්ලනවා අපි. එහෙනම් guys ඉතින් අපේ ඊළඟ වීඩියෝ එකේදී අපි නැවත හම්බෙමු.